அன்பென்ற மழையிலே. நீர் இன்றி உலகில்லை, நீ இன்றி நான் என்றுமே இல்லை. அப்படிப்பட்ட நீ எங்கே? சில நாட்களாய் உன்னை காணவில்லை. உன் வருகைக்காக காத்திருக்கும் 1000 அசையும் அசையா உயிரினங்கள் இங்கே. காத்திருந்தே கால முடியும், அவல நிலை ஏனோ. நீ நடந்தால் மண்ணும் மணலாய் மாறும், நீ நின்றால் உன் இருப்பிடம் நிலத்தடியில் நிரந்தரமாகும். நீ விழுந்தால் மலைக்கும் நிறைமுடியாகும். அழகே, இயற்கையின் அமுதே, உன் வருகை குறைய காரணம் ஏனோ. முன்பெல்லாம் மாதம் மாறி வருவாய், இப்போதெல்லாம் 3 மாதத்திற்கு ஒரு முறையாவது வருவாயா என காக்க வைக்கின்றாயே. அன்பென்ற மழையே, பிரபஞ்சத்தின் ஒளியே, மண்ணுக்கு இரையை குறைக்க, மக்களுக்கு இரையை நிறைக்க வா இவ்வுலகிற்கு வந்துவிடு. அன்பென்ற மழையே, பிரபஞ்சத்தின் ஒளியே, வா வந்துவிடு. மக்களின் கண்ணீரை குறைக்க குடி தண்ணீரும் தந்துவிடு. நன்றி, வணக்கம்.